அதாவது இதுங்க வந்து நிறைய எக்கு ஹேச்சிங் பர்சன்டேஜ் வந்து நிறையா இருக்கிறனால பார்த்திங்கன்னா ஒரு 5 குட்டி வந்து தாராளமாக ஒரு டைம் பொரிக்கும். அப்படி இல்லாட்டி ஆவரேஜாக 3-4 பொரிக்கும். ஸோ அப்படி பொரிக்கிறப்ப என்ன ஆகும்னா நிறையா ஆயிரும். ஸோ நான் நிறையா ஆகிறப்ப வந்துன்னா கொஞ்சம் சேல் பண்ணிடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் அடிதடி பிரச்சனை, இடத்து வாய்க்கா பிரச்சனை, வாய்க்கா தகராறு அது மாதிரிலாம் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் வந்து தயவு செஞ்சு கொஞ்சம் டக்குன்னு சேல் பண்ணிடுங்க. அதுக்குன்னு வந்து நான் நிறையா சேல் பண்ண மாட்டேன் அப்படின்னா நிறையா ஆயிரும். நம்மளுக்கே வந்து பார்த்திங்கன்னா சேல் பண்ண நிறையா தான் ஆகிட்டுருக்கு. ஸோ இன்னும் குறைச்சிடலாம் நம்மளுக்கு இல்லை. பட் என்னென்னா நம்மளோட பெஸ்ட்டு பேர் இதில் இருக்கும். அம்மா குருவி அது வந்து இறந்ததுனால வந்து இந்த பானை முற்றிலும் வந்து டேமேஜ் ஆகி போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து இவங்க வந்து சண்டை போடுறதுக்கு மெயினான ரீசன் என்னென்னா, ஒன்றா வந்து ப்ரீடிங் கெப்பாசிட்டி வந்து சம்டைம்ஸ் வந்து இப்போ என்ன சொல்கிறது, அதுங்களுக்கே ஒரு இதாக போய்க்கும். நம்ம முட்டை வந்து எதுவுமே ஹேட்ச் ஆக முடியுது அப்படிலாம் சில ப்ராப்ளத்தினால தான் அடிச்சுக்கும். அப்படி இல்லாட்டி கூட்டு பிரச்சனை நிறையா. நீங்கள் எவ்வளோக்கு இன்க்ரீஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு வந்து கூட்டு பிரச்சனையாக வரும். பார்த்திங்கன்னா அது பாருங்கள் நல்லா ஒரு எக்கு லே பண்ணியிருக்கோம் இந்த பானையில். ஸோ அதுக்கு என்ன ஆகும்னா பானை கிடைக்காம அடிதடி வரும். ஸோ மெயினாக வாய்க்கா தகராறு வரதுக்கு காரணம் என்னென்னா பானைக்காக தான் வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சில இதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்படி சின்னதுலேயே எக்கு லே பண்ணுறதுனால ஸோ அப்படிலாம் சின்ன பிரச்சனை நிறையா வரும். பட் நான் ஒன்றே ஒன்று தாங்க சொல்கிறேன், ஒவ்வொரு பிரச்சனையும் ஒவ்வொரு லேர்னிங்கு. ஸோ அதனால் தயவு செஞ்சு பிரச்சனை வருதுன்னா அதுக்கு வந்து தீர்வு தேடாதீங்க. அது எப்படி சொல்யூஷன் பண்ணுறது நீங்களே வந்து முடிஞ்ச அளவுக்கு ஸ்டார்ட் அவுட் பண்ண பாருங்கள். அதே மாதிரி பிரச்சனை வர்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அதை தாண்டி அதுக்கப்புறம் அடுத்ததுக்கு போகிறப்ப தான் நம்மளுக்கு அது அடுத்த டைம் திருப்பி வரப்போ நம்மளுக்கு பிரச்சனை ஒரு இதாகவே தெரியாது. ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா, நான் வந்து ஒவ்வொரு டைம் பார்த்திங்கன்னா எக்கு என்னோடய ஹேட்சே என்ன ஆகுனா எல்லா முட்டையும் கீழே தள்ளிவிடும். அப்போ வந்து எனக்கே புரிஞ்சிச்சு குருவி நிறையா ஆகி போச்சு, அதனால தான் வந்து முட்டை பொரிய மாட்டேங்குது அப்படின்னு. குருவியை கம்மி பண்ணும்போது திரும்பி பார்த்திங்கன்னா குட்டி நிறையா ஆகும். ஸோ இப்படி தான் வந்து ரொட்டேஷனில் போயிட்டே இருக்கும். ஸோ அதனால் வந்து இப்போ எனக்கு புரிஞ்சிருச்சு, ஓகே எதனால் முட்டை பொறிக்க மாட்டேங்குது, எதனால் இதாக மாட்டேங்குதுன்னு எனக்கே தெரிஞ்சுக்கும். ஸோ அப்படி இருக்கிறப்ப நான் அந்த மாதிரி பண்ணிக்குவேன். பட் இப்போ எனக்கு குட்டி தேவையில்லை, வந்து நான் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்குவேன். அதுக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா செலவு பண்ணுற காசு அது வந்து பார்த்திங்கன்னா அது கண்டிப்பாக அதுவே கொடுத்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அதனால் யாரும் பயப்பட வேணாம், இதுக்கு வந்து ரொம்ப செலவு பண்ண அப்படின்லாம். ஒரு பேருக்கு என்னங்க ஒரு மாதத்துக்கு வச்சிங்கன்னா ஒரு பேருக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோவுக்கு கூட தேவைப்படாது. அதுவே குட்டி போட்டுச்சுன்னா நிறையா தேவைப்படும். அதுக்குன்னு குட்டி போடுறப்போ வந்து நிறையா வாங்கி வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பானை வந்து முக்கியமாக வெயில் அடிக்கிற இடத்துல வைக்காதீங்க. எங்களுக்கு வந்து சுற்றியும் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும், கூண்டு மாதிரியே தெரியாது, ஏதோ அலங்கார ஒரு இது பண்ணுற மாதிரி இருக்கும், பார்த்திங்கன்னாவே தெரியும். ஸோ இவ்வளோ ஒரு சேஃப்டியில் வச்சுருக்கோம். அப்போனா தான் நம்மளுக்கு வந்து இது கிடைக்குதுங்க. ஸோ அப்போனா தான் வந்து பார்த்திங்கன்னா குட்டியோட ஹேட்சிங் பர்சன்டேஜ் எல்லாமே நல்லா கிடைக்குது. ஸோ அதனால தான் நாங்கள் இப்படி செட் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா கவரேஜ் பண்ணி தான் வச்சுருப்போம். ஆனால் சம்மர் டைம்னால அது கூலிங்காக இருக்கணும் உள்ள. ஸோ அதனால் இப்படி பண்ணி வச்சுருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஸ்டார்டிங் வந்து கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ண விதம் வேறு மாதிரி இருந்திருக்கும். அது என்னென்னா ஃபஸ்ட்டு பார்ட் செகண்ட் பார்ட் போகிறேன், தெரியாதனமாக கைப்பட்டு கட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு பார்ட் செகண்ட் பார்ட்டாக போகிறேன். தயவு செஞ்சு நம்ம வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங், தேங்க்யூ.